உன்னை மாதிரி பசங்களுக்குலாம் உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணுங்களாம் பிடிக்காது. இப்போ உனக்கு என்னோட லவ் புரியாது, ஒரு நாள் புரியும். இங்கே பஸ் மேலே அந்த கையடா நீ சும்மா தேவையில்லாமல் மேலே கை வச்சுக்கிட்டு இழுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இங்கே போய் நான் சொல்கிறதே கேளு. உனக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஓகேவா? நான் அதை எப்படி இருந்தாலும் ஒரு வாரம் கழிச்சு அதை தான் நான் உன்ட்ட சொல்ல போகிறேன். நீ தேவையில்லாமல் என்கிட்ட பேசிக்கிட்டு என் கூட பின்னாடி சுற்றிக்கிட்டு உன் டைம் வேஸ்ட் பண்ணாத. உங்கள் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு தயவு செய்து என்னை விட்டுட்டு, ஓகேவா? ஏன்டா இப்படி பண்ற? ஒவ்வொரு வாட்டியும் ஆசை காட்டி என்னை ஏமாத்துறியாடா? இதுக்கு ஒரேடியா அதை சாவடிச்சு சும்மா நசன்னு உன்னை சுத்தமாக எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். இப்போ நான் தான் பின்னாடி சுற்றிட்டு இருக்கேனா? ஆஃபீஸ் போகிறது, வீட்டுக்கு போகிற இடத்துல நின்றது நீ. நானே மறந்தாலும் ஞாபகப்படுத்துனது நீ. நான் சுற்றுறேன்னு சொல்லிட்டு இருக்க. நல்லா யோசிச்சு பாரு. நானும் அவன் பின்னாடி சுற்றுறேன், நானும் அவனுக்கு கால் பண்ணிட்டே இருந்தேன். ஒவ்வொரு டைம் கால் பண்ணி மெசேஜ் பண்ணி ஃபோன் எடுக்கலாம், புது நம்பர்லேருந்து கால் பண்ணது நீ, நான் கிடையாது. நம்பணும் பார்த்தியா? இப்போ கூட வந்தது நீ. சி ஏங்க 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 நில்லு, ஏங்க நில்லு ஒரு சரி ஓகே ஓகே நான் தொடல் சரி நான் தொடல. ஏங்க கோச்சிட்டு போகிறீங்க? ஹலோ உங்களை தான் என்ன ஆயிடுச்சு? ஏன் அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன், மரியாதை. இங்கே பாருங்க, இல்லை ஒரே ஒரு நிமிஷம். இந்த 1 வீக்காக டேய் என்னடா எப்போ பார்த்தாலும் ஃபோனே நோண்டிட்டு இருக்க? பாரத் ஆப்ஷன் மொபைல் ட்ரேடிங் ஆப்டா இது. அது எப்படி சொல்கிறேன் கேளு கைஸ், நீங்களும் கேட்டுக்கோங்க. பாரத் ஆப்ஷன் ஆப்பை ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓப்பன் ஆன வந்து இன்ட்ரோ ஸ்பேஸ் இப்படி தான் இருக்கும். அசெட்டில் இருக்கிறது நீ எதை வேணால் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட் இருக்குது பற்றியா, இது அப்பாவது டவுன் ஆகிறத ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நான் அப்புங்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். எஸ், இப்போ ப்ராஃபிட் வந்துடுச்சு. சூப்பர்டா. நம்ம ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணுறப்ப டெபாசிட் பண்ணணும். மினிமம் 100 ரூபா டெபாசிட் பண்ணால் போதும். நான் ஆல்ரெடி பேடிஎம்ல 100 ரூபா டெபாசிட் பண்ணிட்டேன். இதில் நம்ம ப்ராஃபிட் எடுத்த அமௌண்ட்டை டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணிக்கலாம். சரிடா, நான் இந்த சூப்பரான அப்போ போய் டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். கைஸ் உங்களுக்கு தாங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்டேன். நீங்களும் பாரத் ஆப்ஷன் அப்போ போய் டவுன்லோட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். 1 வீக் நான் சொன்னது காரணம், நான் என்னோடய கேரக்டரு இப்படி தான், நான் பேசி உங்களை புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் அந்த டைமை நான் கேட்டேன். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாது. டேய் செட் ஆகாதுல்ல, அப்புறம் எதுக்கு போகிற வர இடம் வந்து நின்ன? என் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வந்தேன்? என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எதுக்கு கேட்டேன்? ஒரு நிமிஷம் இருங்க. அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நீங்கள் என்ன டைம் பாஸ்க்கு நான் கிடச்சனா? அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன். நான் பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளோ இதாக போயிடுச்சா? சி எல்லாம் என்ன ஜென்மனே தெரில. ஏங்க நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க. நானும் மனுஷன், நானும் மனுஷன் தாங்க. கொஞ்சம் நேரம் நான் சொல்கிறத புரிஞ்சுக்க. ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் சாரிங்க, நான் மன்னிச்சிருங்க. நான் வந்து சாரிங்கிற வார்த்தை எதுக்கு சாரி கேட்கணுமோ அதுக்கு மட்டும் தான் சாரி கேட்கணும். அவளை ஏமாத்திட்டேன்னு பொறுத்ததுமா. அவனை ஏமாத்தினதுக்கு நான் எந்த நியாயமும் சொல்ல முடியாது. கிளம்பு, நிற்காத, கிளம்புன்ட்ட கிளம்பிடு. முன்ன மாதிரி அவங்க தான் லவ்வே கேவலமாக போயிடுச்சு. ஆனா என் அன்பு போய் இல்லை. எதுக்கு நின்றுட்டு இருக்க நீ? கிளம்பு. உன் பேரை சொல்ல கூட நான் கிளம்பு. என்ன சொல்ல வரேன்? என்ன சொல்ல போற? என்னடா சொல்ல போற? நீ சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எல்லாத்தையும் சொல்லியாச்சு, எல்லாத்தையும் பேசியாச்சு. கிளம்பு. நான் உங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்தி இருந்தேன். ஒழுங்கா சொல்ல தெரியாது, நீயே போய் சொல்ல போற. 2வது நான் வந்து பிராங்க்னு சொன்னல, அப்பவே நீ கிளம்பிட்டல. சரின்னு சொல்லிட்டு விட்டலாத்தோட அப்புறம் எதுக்கு தேடிட்டே வீட்டுக்கு வந்த? எதுக்கு வந்து நின்று கால் பண்ணி டார்ச்சர் பண்ண? சொல்லுடா. கிளம்பி நீ தானே பண்ண? ஆஃபீஸ் விட்டு வரவில்லை, எதுக்கு நின்ன? கோயிலுக்கு ஒவ்வொரு இடத்துக்கு நான் போகிறப்ப வரப்பெல்லாம் நீ தான் வந்த, நான் வர கிடையாது. நீ தான் என்னை தேட்டு வந்த. என் மனசுல நீ இல்லைன்ன வாவான்ன, என் மனசுல நீ இருக்கங்கிற போன்ற இதெல்லாம் போய் நம்பணும் பத்தியா? இல்லைங்க நான் சொல்ல வர பசங்களுக்குலாம் உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணுங்களாம் பிடிக்காதுடா. சும்மா டைம் பாஸ்க்கு பண்ணிட்டு போதுங்க பத்தியா? அது மட்டும்தான் உங்களுக்கெல்லாம். உண்மையான லவ்னா என்னது எங்கள்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுதான் நீ எதுக்கு இப்படி பண்ற? தெரிஞ்சா நீ எதுக்கு பண்ற? 2வது நாளே நான் லவ் பண்ணனா? நான் லவ் பண்றேன்னு உன்கிட்ட சொன்னேனா? லவ் பண்ணாம எதுக்கு இரு? ஃபர்ஸ்ட் நாள் இல்ல, என்னோட பொறுமையை நீங்க ரொம்ப சோதிக்கிறீங்க. உண்மையா தான் சொல்றேன். என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? பிராங்க் 2வது நாளே வந்து சொன்னேன் சாரின்னு சொல்லிட்டு. நான் அமைதியா தானே இருந்தேன். இவனா நீயா வந்த மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரியே பேசினா, லவ் பண்ற மாதிரியே பேசினா, ஆனா இப்ப கடைசியில எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் தான் ஏமாந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க நீங்கள் மட்டும் பேசுறது மட்டும் நீங்கள் பேசுறது தான் இதுன்னு சொல்லிட்டு இப்போ பேசாதீங்க, ஓகேவா? நான் பேசுறதுதான் நான் உங்களை எடுத்தோன்னா ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ நாள் விட்டு பிடிச்சேன், அவ்வளோதான். ஏய் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியுதா? இப்போ என்ன தெரியுமா ரீசன்? உங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கலலாம் கிடையாது, உங்கள் அம்மா பற்றி ஒன்றும் கவலை கிடையாது, உனக்கு என்ன பிடிக்கல, அதுதான் இப்போ பிரச்சனை. அவளுக்கு என்கிட்ட ஏதாவது பிடிக்கலன்னா மாத்திக்கலாம், ஆனா அவளுக்கு என்னையே பிடிக்கலப்பா. ஏங்க உங்களுக்கு பிடிக்கலலாம் இல்லைங்க. திரும்ப திரும்ப பொய் சொல்லாத, திரும்ப திரும்ப அந்த பொய்யை சொல்லாத. ஏங்க கோச்சிக்காதீங்க, நான் சொல்கிறத புரிஞ்சு நல்ல ஃப்ரெண்டாக இருப்போங்க, நான் அதுதான் சொல்ல வரேன் எப்போதுமே. ஃப்ரெண்ட்ஷிப்க்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியுமா? சாரிங்க, என்ன மன்னிச்சிடுங்க, நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்க, இன்னொரு இதை காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. எனக்கும் வந்து லவ் பண்ணணும், லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ஆசை தாங்க. எங்களை மாதிரி பசங்க வாழ்க்கையை நாங்கள் தீர்மானிக்கிறது இல்லை, வாழ்க்கை தான் எங்களை தீர்மானிக்குது. அதெல்லாம் எல்லாமே இல்லைங்க. நானும் ஏற்கனவே உங்கள்ட்ட சொல்லியிருக்கேங்க, ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் லவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு லவ் ஒரு ஃபீல்னா என்னென்னு தெரியுங்க. தெரியுதுல்ல, லைஃப்க்கு செட் ஆக மாட்டேன்னு தெரியுதுல்ல. ஃபஸ்ட் நாள் வந்து மறுநாள் வந்து சொன்னால அதோட போக வேண்டியதானே. திரும்ப திரும்ப இதுக்கு வர இடம் போகிற இடம்லாம் வந்து என்ன எல்லா பொண்ணுங்க மாதிரி என்ன நினச்சிட்டு இருக்கியா? வேணான்னு சொன்ன விட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு. என்னை விட்டுட்டு போயிடுவேன் பயமா இருக்கு. ஏங்க இது ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஒரு ஃபன்னாக க்ரியேட் பண்ண விஷயம் தாங்க இது. நம்ம இது இந்த லெவலுக்கு கிரியேட் பண்ண பண்ணா இல்லை நான் இந்த அளவுக்கு நான் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது உண்மை அதுதான். நான் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஃப்ரெண்டு, சரி நம்ம பேசி நம்ம ஃப்ரெண்டு நம்ம வர வச்சு நம்ம ஒரு ப்ராங்க் பண்ணுவோம் அப்படி ஜாலியாக அப்படின்னு தான் நினச்சேன். அது இந்த அளவுக்கு சீரியஸாக கொண்டு போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் நீ பேசும்போது அதை கேட்க எனக்கு வந்து மனசு வந்து ரொம்பவே இதுவாகிடுச்சு. என்னுடைய லைஃபே இன்றைக்கி எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. நாளைக்கு என்னோட ஒரு பொண்ணை வந்து வச்சு நானே இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நாளைக்கு என்னோட ஒரு பொண்ணு வரும்போது அந்த பொண்ணும் கஷ்டப்படுங்கிறதுக்காக தான் நான் இதுவரையும் நான் லவ்வே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன். நீ திடீர்னு வந்த, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் என்னால் சொல்ல முடியல. நீ பேசின விதம், நீ பேசின வார்த்தைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மாதிரி ஃபஸ்ட் டைம் நீ வந்து ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி பேசுது, நீ பேசுனது ரொம்ப புதுசாக இருந்தது. எனக்கு எப்பவும் யாரும் வேணும்னு வெறுக்க தெரியாது, ஆனா எப்பவும் நான் விலகியதா இருப்பேன். ஏன் தெரியுமா? நான் அனுபவிக்க தகுதி இல்லாதவன். பேசி முடிச்சிட்டியா? சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. ஒவ்வொரு நைட்டு தூங்கும்போது ஒரு வாரமாக நமக்காக ஒருத்தர் இருக்கான் நம்ம லைஃப்பில், அவன் நம்மளை பார்த்துப்பான் அதான் நினச்சேன். ஆனால் நீ கொஞ்ச நாள்லே ஃபேக்கு. அழுடா, இப்போ அது அழு, நீ அழுவதை நான் பார்க்கணும். ப்ளீஸுங்க அழாதீங்க. சொல்லிட்டு இல்லை சொல்கிறது கேளுங்க, ப்ளீஸ் அழாதீங்க. நீங்கள் அழுனா மனசு கஷ்டமாக இருக்குங்க, ப்ளீஸுங்க அழாதீங்க. இங்கே பாருங்க, சாரிங்க மன்னிச்சிருங்க. லவ்வுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? இல்லை சாரிங்க, எனக்கு லவ்வுக்கு அர்த்தம் தெரியாதுங்க. நான் என்னங்க பண்ணுறது, என்னோட பிறப்பு அப்படிங்க. எனக்கு ஃபீலிங்ஸ் எதுவுமே எனக்கு வராது. எனக்கு இந்த ஃபீலிங்ஸ்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் அப்படி தான் வளர்ந்தேன், என்னோட ரத்தத்தில் ஊர்னது, அவ்வளோதான். எனக்கு அதை பற்றி எதுவுமே வராது. நீ லவ் பண்ணாலும் சரி, என்ன இது பண்ணாலும் சரி, எனக்கு அந்த ஃபீலிங்ஸுங்கிறதே வராது. எனக்கு பர்சனலாக நிறைய பிரச்சனைகள் இருக்கு, என்னால் அதை விட்டு வெளியே வர முடியல, என்னால் அழ முடியல. எனக்கு வர்றது எல்லாமே காமெடி, அவ்வளோதான். நான் ஃபன்னாக பேசுவேன், நான் ஏதாவது யதார்த்தமாக எடுத்துப்பேன். எனக்கு அதுதான் என்னோட பொழப்புலே சத்தத்திலே ஊர்னதுங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் என்னதான் என்ன லவ் பண்ணி இது பண்ணாலும் எனக்கு அந்த ஃபீலிங்ஸுங்கிறது வராதுங்க. அது என் மேலே தப்பு இல்லைங்க, ஏன்னு அது என்னோட ஃபீலிங்ஸ் வராமல் தான் போகிற இடத்துல வந்து நின்றுட்டு இருந்தியா? ஃபீலிங்ஸ் இல்லாமல் தான் எனக்கு நைட் டெய்லி கால் பண்ணி போயிட்டியா, வந்துட்டியா, சாப்பிட்டியா, என்ன சாப்பிட்டே, எவ்வளோ அது ஒரு கேரிங்க. அது உண்டு. லவ் ஃபீல் போது அந்த கேரிங் எங்கே போச்சு? இல்லைங்க, அது லவ்வில் கொண்டா லவ் ஃபீலிங்கிறது வேறங்க. அது எனக்கு வராதுங்க. லவ் ஃபீலிங்கிறதே எனக்கு வராதுங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது நீ பார்க்க வந்தது இல்லையே, போகிற வர இடம்லாம் என்னை ஃபாலோ பண்ணது இல்லையே, நான் எப்போ கரெக்டாக வருவேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணது இல்லையே. அது எனக்கு வராதுங்க, எனக்கு ஃபீலிங்ஸ் வராதுங்க. ப்ளீஸ்ங்க புரிஞ்சுங்க, ப்ளீஸ் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் மை சிச்சுவேஷன்.